ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரேண்டமான ஃபேக்ட்ஸை பற்றி தான். வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், ஜப்பானில் சைன் பண்ண மாட்டாங்களாம், ஏன்னா அங்கே எல்லாருக்கும் இண்டிவிஜுவலாக ஸ்டாம்ப் இருக்குமா. நம்பர் 2, பொதுவாக சைனாவில் எல்லாத்துலேயுமே மேட் இன் சைனான்னு ஸ்டிக்கர்ஸ் இருக்கும்ல, அதுவே கொரியாவில் மேட் பண்ணது தானா. தேர்ட் ஒன், லேட் நைட்டாக தூங்குறீங்கன்னு உங்கள் அம்மா திட்டுறாங்களா? திட்டுனா சந்தோஷப்படுங்க, ஏன்னா ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா லேட் நைட்டாக தூங்குறவங்க தான் மோஸ்ட் ஆஃப் இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்களாம். ஃபோர்த் ஒன், தும்பல் வரும்போது நம்ம ஏன் அம்மா அப்பான்னு சொல்கிறோன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ்க்காக தான். நம்ம தூங்கும்போது நம்மளோட ஹார்ட் பீட் மில்லி ஆஃப் செகண்ட் ஸ்டாப் ஆகுமா. ஃபிஃப்த் ஒன், நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட் எப்படி யூனிக்காக இருக்குமோ அதே மாதிரி தான் நம்மளோட டங் பிரிண்ட்டும் யூனிக்காக இருக்குமா. சிக்ஸ்த் ஒன், சில நேரத்தில் நைட்டில் எடுக்கிற ஃபோட்டோஸில் சில பிக்சர்ஸில் நம்ம கண் ரெட் கலரில் இருக்கும். ஏன் தெரியுமா? நம்ம கருவழி ஒரு சின்ன ஹோல் மாதிரி தான். அந்த ஹோலில் ஃப்ளாஷ் பட்டு ஹோலுக்கு பின்னாடி இருக்கிற பிளட் ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுனால பிக்சர்ஸில் நம்ம கண் ரெட் கலரில் தெரியுது. செவன்த் ஒன், நைட்டில் நம்ம தூங்கும்போது குரட்டிங்கும் ட்ரீமும் ஒரே நேரத்தில் வராது. எயித் ஒன், இதை கவனிச்சிருக்கீங்களா? நம்ம தண்ணியில் ரொம்ப நேரம் இருக்கும்போது நம்ம கை வீரர்களோட தோல் சுருங்கியிருக்கும். அது ஏன் தெரியுமா? ஸ்லிப்பரி ஆப்ஜெக்ட்ஸ் எடுக்கும்போது ஒரு க்ரிப்புக்காக. இது பேர் தான் நேச்சுரல் ரெசிஸ்டன்ட். நைன்த் ஒன், ஜெல்லி ஃபிஷ்ஷுக்கும் லாப்ஸ்டருக்கும் இயற்கை மரணமே கிடையாதான். நம்மளாக பிடிச்சி அழிக்கிற வரைக்கும் அதுக்கு இயற்கை மரணமே கிடையாது. 10th ஒன், ஒரு செடி ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணுன்னு தெரியும், ஒரு அனிமல் ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? லீவ் ஷீப் சீ ஸ்லக்குன்ற ஒரு கடல்வாழ் உயிரினம் ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணுமா. 11th ஒன், முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா இல்லை கோழியிலேருந்து முட்டை வந்துச்சா? கோழி தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. ஆக்சுவலாக சயின்டிஸ்ட் என்ன கன்க்ளூட் பண்ணியிருக்காங்கன்னா, கோழி தான் ப்ரோட்டீனை உருவாக்குது, அந்த ப்ரோட்டீன்லேருந்து தான் முட்டை ஓடு உருவாகுது. ஸோ கோழியிலேருந்து தான் முட்டை வந்துச்சு. 12th ஒன், கெச்சப்பை நம்ம இப்போது டிப் பண்ணி சாப்பிட்றதுக்காக யூஸ் பண்ணுறோம். ஆனால் 1830s கெச்சப்பை மெடிசனாக சேல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. 13th ஒன், ஃபோனில் 10% பேட்ரி இருக்கும்போது ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணி பேசக்கூடாது, ஏன்னா 1000 டைம்ஸ் ரேடியேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கும். 14th ஒன், 8 பிளானட்ஸில் வீனஸ் மட்டும்தான் கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகுமா. கடைசியாக ஒரு ஃபன் ஃபேக்ட் பார்க்கலாமா? கூகுளில் 2415433903 இந்த நம்பரை போட்டு சர்ச் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே தலையை விட்டுட்டு இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்போர்ட் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். முயற்சிப்போம், முன்னேறுவோம். தேங்க்ஸ் ஃபார் லிசனிங். See you again. Bye.